பேர் பிரியா. நான் திருப்பட்டூரில் தான் இருக்கேன். ரேஷன் கார்டில் அட்ரஸ் மாற்றுறதுக்காக வந்தேன். நேத்தியே முகாம் இந்த மாதிரி எங்கள் ஊர்லேயே வச்சுருக்காங்க. நீங்கள் எது வேணாலும் உங்களுக்கு சலுகை இருக்குது பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்தோடனே முன்னாடி என்ட்ரன்ஸில் 5ஆம் நம்பரில் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கொடுங்கன்னு சொன்னாங்க. போய் கேட்டோம், ஆதார் கார்டு கேட்டாங்க, கொடுத்துட்டோம். உடனே பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுக்காக நாங்கள் 2 தடவை மனசனூர் போயிட்டு வர மாதிரி இருக்கோம். 1 வாரம் 10 நாள் ஆகிருக்கும். இப்போ உடனே பண்ணி கொடுத்துட்டாங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அமைத்து கொடுத்ததற்கு முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றி.